தண்ணி ரொம்ப நேரம் கீழே போகுது தம்பி. எங்கேயாவது இதாச்சுங்களா நிற்க மாட்டேங்குது. தண்ணி இல்லாமல் வந்து எவ்வளோ பக்கம் எவ்வளோ சிரமப்படுறாங்க. இந்த மாதிரி பைப் இருக்கவங்க கொஞ்சம் சின்ன குடத்தை வச்சே பிடிங்க. இது மட்டும் திறந்து விடுங்க. இதை மட்டும் திறந்து விட்டு அளவான தண்ணி வரும். இதை திருக்கணிங்கன்னா திருப்பி மாட்டணும்ல. மாட்டுறதுக்கு அடிக்கடி இல்லை அடிக்கடி கழட்டி மாட்டோம் லூஸ் ஆகிடும்ல. இப்போ நூல் போட்டு செஞ்சுட்டு இருக்கணும். இது எப்போவுமே வந்து இது மாதிரி பிடிச்சிட்டா தண்ணி அளவாக போகும்ல இல்லையா எப்போவுமே. ஏன்னா தண்ணி வந்துங்க இல்லாமல் நிறைய பக்கம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்காங்க. நம்ம தான் தண்ணியை சேமிக்கணும். அது முதல்ல பார்த்துக்கோங்க. வர்ற தண்ணியை வீணாக்க வேண்டாம். எல்லாரும் அப்படி பொறுப்பாக தான் பரவாயில்லைங்களா? பொறுப்பாக இருக்க மாட்டேங்கிறாங்களா? பொறுப்பாக மாறினா தான் சமுதாயம் நல்லா இருக்கும். உங்களை மாதிரி நல்லவங்க ஊரில் நானே யூடியூப்ல பார்க்குறேன். அப்படிங்களா? நல்ல விஷயம் நிறைய பண்ணுறீங்க. சரிங்க சரிங்க. உங்களுடைய நட்பு தரணும் நிறைய பேர் தேவை. நன்றிங்கண்ணா. பண்ணுவோம்ண்ணா. நன்றி நன்றி. வாழ்த்துக்கலாம். உங்களுக்கும் நன்றி. நன்றிங்க. ரொம்ப நல்லது.